மார்னிங் 8 ஆகுது. துணியெல்லாம் துவைச்சிட்டு உள்ளே போனா, பின்னாடியே பாப்பா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு வந்தா. என்ன பாப்பான்னு கேட்டதுக்கு பாக்ஸோட நின்றுருந்தா. ப்ரைஸ் விழுந்திருக்குமா அப்படின்னு சொன்னா. அட ஆமாங்க, நாங்கள் ஒரு ப்ரைஸ் சீட்டு ஒன்று போட்டிருந்தோம், அது 4வது வாரத்துலேயே விழுந்துருச்சு. மொத்தம் 14வது வாரம், இதில் 4வது வாரமே விழுந்துருச்சு. சில்வர் ஹாட் பாக்ஸ் தான். சைஸ் வரையும் 3 இருந்தது. நல்லா கெட்டியாகவே நல்லா இருந்தது பாத்திரம். பாப்பா பார்த்தீங்கன்னா, நான் தான் பிரித்து காட்டுவேன்னு சொல்லிட்டு அவள் தான் எல்லாம் ஒவ்வொன்றா பிரித்து காட்டிகிட்டு இருந்தா. அதில் என்னமோ அவளுக்கு ஒரு ஹாப்பி. விளையாடிட்டு இருந்தா, விளம்பரம் பண்ணுறவளாட்ட பண்ணிட்டு இருந்தா. நல்லா இருந்துச்சு. சின்னதோ பெருசோ 20 பேரில் நம்மளுக்கு ஒருத்தராக விழுந்துருக்குது. 1000 பேருக்கு போட்டு குலுக்குவாங்க, அதில் இது விழுந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாகவே அமைஞ்சது. பாய்.